Hey all, assalamu alaikum. So இன்னைக்கு வந்து நாங்க மணி வந்து 12 மணி ஆகுது நைட். சரி பசிக்குது ஏதாவது போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்டா நாங்க வந்து கிரில் சிக்கன் சாப்பிடுவோமா நைட்ல இந்த மாதிரி சில்லுன்னு வெதர் இருக்கும்போது வெளியே போய் வந்து கிரில் சிக்கன் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த கிரில் சிக்கன் வச்சு அது ஒரு பர்கர் மாதிரி பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லி. சரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வந்திருக்கோம். இதான் அந்த ரெஸ்டாரண்ட் மீட் மாஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த மதினா சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, மதினா சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இங்கே ஒரு பார்க்கிங் இருக்கும். இந்த பார்க்கிங் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டோட டைப்ல இருக்கு. ஸோ நீங்கள் அங்கே சாப்பிட்றீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வரீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ. Let's go, put this on. This on. Let's sit here. இவ்வளோதான் ரெஸ்டாரண்ட்டுன்னு. அங்கே மூலையில் இருக்கலாம். Thank you. Can you sit here? ஸோ மெனு கொடுத்துருக்காங்க. இதுதான் மெனு. பட் இதில் வந்து நம்ம இப்போ என்ன சாப்பிட்றது? சிக்கன் ஷவர்மா. பர்கர் கண்டிப்பாக வேணும், சீஸியாக நல்லா இருந்துச்சு. அந்த பர்கர் வாங்குவோம். Don't go baby. ரொம்ப கஷ்டம். நோ, அங்கெல்லாம் போகக்கூடாது. சிட் ஹியர். ஓகே. ஐயோ, சிட் ஹியர். Very difficult. It's okay. சரி, இப்போ நம்ம என்ன வாங்குறது? இதில் இன்ஸ்டாவில் பார்த்தா தெரியும்ல. மறுபடியும் இறங்கிருச்சு பேபி. அங்கே இறங்கட்டும். டேபிள் அடிச்சுட்டு போகுது பேபி. இருக்காது. ஐயோ, இந்த பக்கம் வந்துருச்சு. She is a little rat. A little rat. Baba, come and sit here, baby. இங்கே போய் இந்த பிள்ளையா. இசல் come here. இசல். சிக்கன் ஷவர்மா ட்ரை பண்ணுவோம். வேற என்ன அது? டேட்டாவா? இந்த பர்கர் சிக்கன் மிஷின் அது ஒன்று, சிக்கன் மிஷின் பர்கர் ஒன்று சொல்கிறேன். வேற இன்னொன்று ஷவர்மா சொல்லவா? கேஜி சிக்கன். No, don't go there. Largest Indian shawarma. Chicken machine. Okay, I'll have that one. Okay. And you have grilled chicken, half? Yes. So, If you want, you gotta choose it with the fries or rice. Depends on how you like. Okay, like how much is it, half? Grilled chicken? 25. 25? Yes, 20. So it comes with hummus and everything, Yeah, like? no, with, on your choose, you gotta choose with the fries or rice. Okay. If you choose it with rice, you will get laban with it. If you choose it with fries, you will get bread and bread sauce. With sauce? Yes. You need hummus, you gotta order like full one. But it's okay, no worry, I can get you hummus plates. Okay, அப்போ half அது சொல்லுமா? 25, அது 20, அதுக்கப்புறம் ஷவர்மா ஒன்று. Okay, I'll get half and one shawarma. So the burger you need it, yeah? Burger, yeah. The burger and half you need it with rice or fries? With fries, with fries. Fries and one shawarma. One shawarma. Like which shawarma is The shawarma is available is the chicken shawarma. Beef are just finished. Okay. Chicken is available. Yeah. Okay, I'll have one chicken shawarma. Okay. Thank you. ஸோ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க வந்து வுட்டில் வச்சு தான் குக் பண்ணுறாங்க. ஐ மீன் இப்போ கிரில் பண்ணுறாங்களா சிக்கன், அதில் கீழே வந்து பேர்ன் ஆகும்ல, வுட்டை பேர்ன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஷவர்மாக்கும் அந்த ஷவர்மாவோட இது இருக்கும்ல, அது பேர்ன் பண்ணுற இடத்துல வுட் வச்சு பேர்ன் பண்ணுவாங்க. அதனால அது ஒரு மேபி த ஃப்ளேவர் இஸ் டிஃப்ரெண்ட். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. மெயினாக வந்து அந்த கிரில் சிக்கனில் பர்கர் கொடுக்கறது அது வைரலாக போச்சுல்ல. அது வைரலாக போச்சு. அது ட்ரை பண்ணி பார்த்தா தான் சொல்ல முடியும். சீஸ்லாம் வச்சு நல்லா லைக் ஃபில்லிங்காக 2 ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணும்போது நம்ம 3 ஐட்டம் ஆர்டர் பண்ணோம்ல, அவரே வந்து ஓகே இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு கேட்டார். இப்போ நிறையா இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அப்புறமா வீட்டில் வச்சு சாப்பிடுவோம். இப்போ ட்ரை பண்ணுறதுக்காக நம்ம 3 ஐட்டம் வாங்கியிருக்கோம்ல. ஒன்று வந்து சிக்கன் ஷவர்மா, ஒன்று இந்த ஹாஃப் கிரில் வித் ஃப்ரைஸ், இன்னொன்று வந்து இந்த மிஷின் பர்கர்.
அந்த பர்கர் பேர் வந்து மிஷின் பர்கராம். மிஷின் பர்கர், சிக்கன் மிஷின் பர்கர். வெளியே போயிட்டு வந்தேன்னா, வெளியே போய் லைக் சும்மா அந்த கிரில் சிக்கன் அந்த ஷவர்மா அதெல்லாம் எல்லாம் வீடியோ எடுக்கலான்னு போனோடனே இந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜராக ஓனராக தெரில, அவர் வந்து இது மாதிரி சொன்னேன், நம்ம இந்த வீடியோ எடுக்கணும், அதை உள்ள கிச்சனில் எடுக்கலாமா என்னன்னு கேட்டேன்னா, கேட்டதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு 5 மணிக்கு வா, நாளைக்கு 5 மணிக்கு வந்தீங்கன்னா லைக் அது எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன கன்சர்ன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ மணி வந்து 12:30 ஆகுது நைட்டு, மிட் நைட்டா 12:30 ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து எல்லாமே முடிய போகிற டைம். ஸோ அதனால் நீ இப்போ வந்து வீடியோ அது இதுன்னு காமிச்சின்னா அது எல்லாமே அந்த ஷவர்மாவோட அந்த ஸ்கியூவர்ஸ் அது இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக சின்னதாக இருக்குல்ல. ஸோ அது அப்படி காமிக்கிறது லைக் உனக்கும் நல்லதில்லை, உன் கஸ்டமர்ஸ்க்கும் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கும் நல்லதில்லை. அதனால் நீ வந்து நாளைக்கு வந்தீங்கன்னா ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணி சூப்பராக இது பண்ணி கொடுக்குறோம். அப்போது அது எல்லாமே ஃபுல்லாக இருக்கும், சிக்கன் நிறையா அந்த கிரில் மிஷினில் சுற்றும், அதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு இது பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அதனால் சரி ஓகே, அதனால் நாளைக்கு எடு அப்படி இப்படின்னு. நம்ம சும்மா வசிக்குது வந்து சாப்பிட வந்தோம், ட்ரை பண்ணுவோம், அப்படியே இதை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தான் ஆர்டர் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. அதனால் அப்புறமா நான் நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்தேன்னா உங்களுக்கு உள்ளே அதெல்லாம் காமிக்கிறேன். இப்போது நமக்கு வர ஆர்டரை வச்சு எப்படி இருக்குது என்னன்னு காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஷவர்மா வந்துருச்சு. Sit down, Baba. Dada will give you, okay? சிக்கன் ஷவர்மா. இதுதான் சிக்கன் ஷவர்மா. இந்த சைஸில் இருக்கும் சிக்கன் ஷவர்மா. ஃபர்ஸ்ட் பைட் எடுப்போம். பிஸ்மில்லா. இந்த தொட்டுக்கணும் கார்லிக்கில் சொல்லலாம். எப்படி இருக்கா? ஸ்பைசி இருக்காது உங்கள்கிட்ட, பட் அந்த பர்கரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கார்லிக் கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிடு. டிப் பண்ணல சாப்பிடு. நல்லா இருக்கலாம். ஈசலும் சாப்பிடுது. Hazel, how is it? Hazel? How is it? Nice? Eat. ஸோ இதான் வந்து ஹாஃப் கிரில் இல்லை பர்கர் இல்லை. வாவ், நல்லா இருக்குல்ல அந்த பர்கர். ரெட் சாஸ் எப்படி இந்தா ஷவர் பண்ணி வச்சுக்க. இந்த பிள்ளைய பார்த்துக்கோ. ஸோ இதுதான் அந்த இந்த பர்கர் இல்லை, அப்போ வெட்டி வச்சுருக்காங்க, செம்ம சூடு. இதான் ஹாஃப் கிரில் சிக்கன் வித் ஃப்ரைஸ். கிரில் சிக்கன் எப்படி இருக்கும், ஃப்ரைஸு. ஸோ கைஸ் இதுதான் அந்த சிக்கன் மிஷின் பர்கர். இப்படி தான் கொடுப்பாங்க போல. சீஸ் சம்திங் லைக் ஃபுல்லாக மேலே வெளியே வந்துருக்கு, ஹாஃபாக கட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் இந்த பர்கரை கொடுத்துருக்காங்க. பர்கர் இப்படி சீஸியாக இருக்குல்ல, ஃபுல்லாக தெரியுதா மீட் மாஸ்டர் இந்த அச்சு வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டாம்ப், ஃபுல்லாக சீஸ் அப்படி. வாவ், சூடா ட்ரை பண்ணி பார்ப்போம். இது கம்மியா ஃபுல்லாக கிரில் சிக்கன் மேலே இந்த இது அப்படியே இதில் டிப் பண்ணுவோம். பிஸ்மில்லா. பேபியை வச்சுட்டு vlog சரியாக எடுக்கவே முடியல. நீ சாப்பிட்டு காமி. ஃபுல்லாக கிரில் சிக்கன் தான். அது இது ஸ்பெஷல் சாஸ் மாதிரி அதில் இதில் டிப் பண்ணி சாப்பிடணும். இதுதான் ஸ்பெஷல் சாஸ். அப்படியே ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன், அப்படியே சாப்பிடுவேன். இந்த சிக்கன் இங்கே வந்துருச்சு. நீ இதுவும் இந்த ஸ்பெஷல் சாஸும் போட்டு சாப்பிட்டா தான் உனக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் ட்ரையாக தெரியும் அந்த சிக்கன். ட்ரை பண்ணி பாரு, அதில் டிப் பண்ணு. அவ்வளோதானா? இப்படி இருக்கு.
சாஸ் நல்லா இருக்குல்ல அப்படியே கார்லிக்கோட சேர்த்து சாப்பிடு. சரி நான் இது சாப்பிட்டா இது பாருங்க, இது கிரில் சிக்கன், இந்த ஹுபூஸ் இது வச்சு இது சூப்பராக இருக்குது. சுடுது இந்த ஹுபூஸ் இருக்குல்ல, இந்த ஹுபூஸ் வச்சு இதை எடுக்கணும். வாவ் சூப்பர். இது இருக்குல்ல, இது இங்கே இதில் அப்புறம் கொஞ்சம் கார்லிக் அதான். இந்த சாஸு இதுதான் மெயினே. இது இருக்கிறதால அப்படியே டோட்டலாக என்ஹான்ஸ் பண்ணுது ஃப்ளேவரை. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது. இந்த சாஸோட சும்மா கார்லிக் கூட சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குது. அந்த சீஸ் நிறையா இருக்கனால ஆக்சுவலி 20 dirhams தானே இது. 20 dirhams தான். லைக் வெளியே நம்ம பர்கர் ஏதாவது வாங்குறோன்னா இவ்வளோ பெரிய பன் இருக்காது, இவ்வளோ சிக்கனே இருக்காது. ஆமாம், 20 dirhamsக்கு பர்கர் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இங்கே வந்து சாப்பிடலாம். இட்ஸ் வர்த் இட் மாதிரி. இவ்வளோ சீஸ், பன்னு அவ்வளோ சாஃப்டாக, பன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. சீஸு இந்த சிக்கன் இவ்வளோ இதாக வச்சு அது இந்த சாஸோட நல்லாயிருக்கு. அப்படியே டிப் பண்ணு. அது இல்லை, நீ வச்சுருக்க அந்த இதோட அந்த பர்கரோட டிப் பண்ணி பாரு. அதோட டிப் பண்ணி சாப்பிட்டு பாரு. நல்லா என்ன நீ இப்படி இருக்கிற டிப் சாப்பிடு. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கல, இது நல்லா அப்படியே டோட்டலாக என்ஹான்ஸ் பண்ணுது ஃப்ளேவர். நல்லா இருக்கும். நல்ல பசியில் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இது வந்து ஹாஃப் கிரில், அந்த இது வந்து ஹாஃப் கிரில் வித் ஃப்ரைஸு, இல்லைன்னா உங்களுக்கு ரைஸோட கூட கொடுப்பாங்க. இதுவும் ஒர்த்து தான். இந்த பர்கரும் ஒர்த்து தான் 20 dirhamsக்கு. ஸோ நான் பர்கர் சாப்பிட போகிறேன். எனக்கு வேணும் பர்கர். நீ ஹாஃப் சாப்பிட்ட ஆல்ரெடி. இதுதான் இது சாப்பிட்டா ஹாஃபில் ஹாஃப். சரி இதில் கொஞ்சம் தரேன். வேணும் ரைஸ். eat this. இந்த மாதிரி லெபனீஸ் இல்லை இந்த மாதிரி அரபிக் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் ஃப்ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்க. ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஃப்ரைஸ் பாதி இது ஃப்ரைஸ் தான். அதாவது பொட்டேட்டோ வச்சா வயிறை ஃபில் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி. இது அப்புறம் எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லையும் பார்த்துருக்கேன். ஆமாம். அப்புறம் இந்த லாஃபா அங்கே இதில் எல்லாத்தையும் ஃப்ரைஸ் நிறையா கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ பேபிக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கு. சிக்கன் யம்மி. சுவையை சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெளியே போயிட்டு பேசுகிறோம். பாய். டாடா. பில்லு, பார்க்கிங் பில்லில் ஸ்டாம்ப் வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ உங்களுக்கு அப்போ அந்த ஸ்டாம்ப் காமிச்சா தான் அது வந்து ஃப்ரீ பார்க்கிங். ஓகே போகலாம். கோட்டை கழட்டி போட்டு டாடா போட்டுக்கிறேன். நான் போட்டுக்கிறேன். No, that's for Hazel. See, baby. See, baby. Baby jacket. See. Hazel loves whom? Hazel loves whom? Hazel loves? Dada. Dada loves? Dada loves whom? Baby. சொல்லு தன்சில், எப்படி இருந்துச்சு உன்னோட ஒப்பீனியன்? ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா பர்கர் நல்லா இருந்துச்சு. பர்கர் நல்லா இருந்துச்சு. அந்த பன் அண்ட் சீஸ் அண்ட் அந்த சிக்கனுக்காக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒருத்தவங்க வந்து நல்லா ஃபில்லிங்காக சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கும். 20 dirhamsக்கு ஒர்த்.
ஓகே. சிக்கன் கிரில் சிக்கன் வந்து இதோட பெட்டரான கிரில் சிக்கன்லாம். அண்ட் மோஸ்ட்லி நமக்கு வந்து லைக் எங்களுக்கு வந்து ஸ்பைஸியாக இருந்துச்சுன்னா தான் ரொம்ப பிடிக்கும். அது கிரில் சிக்கன் வந்து ஸ்பைசி சிக்கனாக இருந்தால் அண்ட் அது கூட வர சாஸ்லாம் ஸ்பைஸியாக அப்படி சாப்பிட்டு தான் பழக்கம். மலையாளி கலர்ஸ்லலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம். இது வந்து இவங்களோட ஸ்டைலில் எப்பயுமே சட்டிலாக தான் இருக்கும் கிரில் சிக்கன்ஸ். அந்த மாதிரி சட்டிலாக இருந்துச்சு. அந்த சாஸ் கூட இருந்தாலுமே இட் வாஸ் நாட் ஸ்பைசி பட் இட் வாஸ் ஓகே. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதனால் அது கூட சாப்பிடும்போது இட் இஸ் ஓகே. ஆமாம், இவங்க ஷவர்மா நல்லா இருந்துச்சு. ஷவர்மா அது சூப்பராக ஒரு ஸ்பைசி இல்லை, நார்மல் ஷவர்மா. பட் ஒரு மாதிரி அந்த ரேப் பண்ணியிருக்க அந்த ரொட்டியே வந்து ஒரு மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு. ஒரு மாதிரி அது ஆக்சுவலாக அவங்க சாஃப்டாகவும் ஷவர்மா பண்ணதுக்கப்புறம் அந்த என்ன சொல்கிறது அந்த ஃபயரில் வச்சு அதை இது பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான். மீட் மாஸ்டரில் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பர்கரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவுமே ஸ்பைஸியாக இருக்காது, பட் நல்லாயிருக்கும். இவங்களது எதுவுமே ஸ்பைஸியாக இருக்காது. பிகாஸ் இந்த நாட்டுக்காரங்க இவங்க சாப்பிட்றதே வந்து இந்த இந்த நேஷ்னாலிட்டி இவங்களுக்கு வந்து எல்லாமே சட்டிலாக அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்பைஸியாக நம்ம இந்தியனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி போய் எதாவது சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து அல்கானில் இருக்குது, ஷார்ஜா அல்கானில் மீட் மாஸ்டர்.